சென்னை காட்டுப்பாக்கம் ஆனந்தநகர் பகுதிகளில் உள்ள அருள்மிகு ஆனந்த விநாயகர், அருள்மிகு சுகந்தவள்ளி அம்பிகா சமேத சுகந்தவனேஸ்வரர் மற்றும் பாலசுப்பிரமணியர் நவகிரக ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மகா பூர்ணாகுதி, யாத்திரை தானம், கடம் புறப்பாடும் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவர் சன்னதி விமானங்களில் உள்ள கும்ப கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு மகா தீபாராதனையும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றன. இதில் ஆலய அர்ச்சகர் மற்றும் பக்தர்கள் உட்பட 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஓம் அருணம பார்வதீபதையே அரகர மகாதேவா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. இந்த பூந்தமல்லி அருகில் காட்டுப்பாக்கம் பகுதியில் ஆனந்தா நகர், சந்திரநகர் பகுதியில் ஸ்ரீ ஆனந்த மகா கணபதி என்ற எல்லாமல்ல எம்பெருமான் ஸ்ரீ மகா கணபதியை கடந்த 14 வருடங்களுக்கு முன்பு பிரதிஷ்டை செய்யப்பட்டு இந்த கோவில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது 14 வருடங்கள் கழித்து மீண்டும் இச்சன்னதியில் புதுப்பிக்கப்பட்டு இங்கு சிவன், பார்வதி, நவக்கிரகம், பாலமுருகர் போன்ற மற்ற தெய்வங்களையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இங்கு விமான ராஜகோபுரம் அமைக்கப்பட்டு புதிதாக கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு இந்த நகரில் இருக்கும் மற்றும் சுற்றி உள்ள காட்டுப்பாக்கம், பரணிபுத்தூர், போரூர், பூந்தமல்லி, குமணஞ்சாவடி மற்றும் இப்பகுதியில் வாழும் எல்லா மக்களுக்கும் நல்லொருள் பாலித்து எல்லாருக்கும் இந்த ஆனந்த விநாயகர் என்று சொல்லக்கூடிய தன் பெயரில் ஆனந்தத்தை வைத்துக் கொண்டு எல்லாருக்கும் ஆனந்தத்தை அருள்பாலித்து வருகிறார். மேலும் இக்கணபதியை தங்கள் பிரார்த்தனைகளை எந்தவிதமான பிரார்த்தனைகளும் சரி, தங்கள் மகற்பேறு, வீடு கட்டுதல் மற்றும் அவருடைய குழந்தைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நினைத்து பிரார்த்தனை செய்து இவருக்கு தினமும் 21 முறை பிரதட்சணம் செய்து அருகம்புல் சாற்றி வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக அவர்கள் நினைத்த காரியத்தை கைகூடி செய்கிறார் இந்த ஆனந்த விநாயகர். இந்த ஆனந்த விநாயகர் எல்லோரும் வழிபட்டு நல்லருள் பெறுவோம் என்று எல்லோருக்கும் கொள்கின்றோம்.